எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல எப்படி ரோஸ் பெட்டல்ஸை மழைக்காலத்தில் கூட ஈஸியாக ட்ரை பண்ண முடியும்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ட்ரை ரோஸ் பெட்டல்ஸை நம்ம ஸ்டோரில் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்லேயே இதை ரெடி பண்ணிக்கலாம். இதை டெக்கரேஷன் பர்பஸ்க்கு மட்டும் இல்லாமல் இதை வச்சு நிறைய டிஷ் கூட ப்ரிப்பேர் பண்ணலாம். இது குல்கந்து இந்த மாதிரி ரெசிபிஸ் கூட ட்ரை பண்ணலாம். இந்த ட்ரை ரோஸ் பெட்டல்ஸை வீட்லேயே எப்படி குயிக்காக மேக் பண்ணலான்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மழைக்காலங்களில் ரோஜாப்பூ அதிகமாக பூக்கும். ஸோ அந்த டைம் நம்ம வெயிலில் காய வைக்க முடியாது. ஸோ அதை ஈஸியாக மைக்ரோவேவில் எப்படி காய வைக்கலான்னு சொல்லி இப்போ காமிக்கிறேன். மைக்ரோவேவ் சேஃப் பிளேட்டில் ரோஜாவோட இதெல்லாம் மட்டும் நாம் எடுத்துகிட்டு அதோட காம்பை நீக்கிற போகிறோம். ரோஜாவோட பெட்டல்ஸை மைக்ரோவேவ் சேஃப் பிளேட்டில் வச்சுருக்கேன். ஸோ இதை டோட்டலாக ஒரு 2 மினிட்ஸ் போல் மைக்ரோவேவ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 1 மினிட் மட்டும் மைக்ரோவேவில் செட் பண்ண போகிறேன். உங்களோட ரோஸ் பெட்டல்ஸ் ட்ரை ஆகிற வரைக்கும் மைக்ரோவேவ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்ததுன்னா 30 செகண்ட்ஸ் விட்டு நீங்கள் எடுத்து பார்த்துட்டு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். ஒன் மினிட் கழித்து பார்க்குற போது இது லைட்டாக வாட்டர் கண்டென்ட் இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால் திருப்பியும் 1 மினிட் இதை நான் மைக்ரோவேவ் பண்ண போகிறேன். ரோஸ் பெட்டல்ஸோட காஞ்ச சவுண்ட் உங்களுக்கே தெரியும். ஸோ எந்த அளவுக்கு இது ட்ரை ஆகிருக்குன்னு பாருங்கள். என்னோடய ரோஸ் பெட்டல்ஸ் இந்த மாதிரி ட்ரை ஆகிருக்கு. டோட்டலாக 3 மினிட்ஸ் எடுத்துருச்சு. ஸோ உங்கள் மைக்ரோவேவ் பொறுத்து இது டிஃபர் ஆகும். இந்த ரோஸ் பெட்டல்ஸை இந்த மாதிரி ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 1 or 2 இயர்ஸ் வரைக்கும் இதே கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற ரோஸ் பெட்டல்ஸ் இந்த அளவுக்கு டார்க்காக இருக்காது. ஸோ வீட்லேயே இதை குயிக்காக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப டார்க் கலராக கூட இருக்கும். இதை வச்சு நம்ம DIY ஒர்க் கூட பண்ணலாம். அதோட ரெசிபிஸ்க்கு மேலே இதை டெக்கரேஷன்ஸ்க்காக கூட யூஸ் பண்ணலாம். அதோட இதை வச்சு நம்ம நிறையா டிஷ்ஷஸ் கூட ட்ரை பண்ணலாம். ரோஸ் குல்கந்து பண்ணுறதுக்கு பன்னீர் ரோஜா இதழ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கூட ரோஜா இதழ் கிடச்சிச்சின்னா நீங்கள் குல்கந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு லைக் போடுங்க. இதே மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க யுவாஸ் கிச்சன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் யுவாஸ் கிச்சன். ஈட் ஹெல்த்தி அண்ட் ஸ்டே ஹெல்த்தி.